நான் வந்து சேமியா கிச்சடி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து 2 பேக்கெட் சேமியா எடுத்துருக்கிறேன். இது வறுத்த சேமியா 200 கிராம், ஒரு பேக்கெட் வந்து 200 கிராம், 2 பேக்கெட் சேமியா எடுத்துருக்கிறேன். 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 1 கப்பு நான் காஞ்ச பட்டாணி தான் இருக்குது. பச்சை பட்டாணியாக இருந்தால் 1 கப்பு பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இது காஞ்ச பட்டாணி 8 மணி நேரம் ஊற வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு, வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து வடை பொரிச்ச எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி வடை ஏதாவது பொரித்து அந்த எண்ணெயை அடுத்த நாளே ஏதாவது ஊற்றி சமைச்சு தீர்த்துருங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் இஞ்சி போட்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேரட் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு போட்டுக்கலாம். பீன்ஸ் இருந்தால் நீங்கள் பீன்ஸும் கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட பீன்ஸ் இல்லை, அதனால் வெறும் கேரட் மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு குடம்புலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க பட்டாணியும் போட்டுக்கலாம். இப்போ இது கூட பட்டாணி வேக வச்சு தண்ணி இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் அது மசாலா கேரட்டு பட்டாணி எல்லாம் கொஞ்சம் அந்த மசாலாவோடு நல்லா வேகட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். அதுக்குள்ளே நம்ம சேமியாவுக்கு தண்ணி அளந்து வச்சுக்கலாம். இப்போ சேமியா வந்து ஒரு கப்பில் அளந்து வச்சுருக்கிறேன். எனக்கு 3/4 கப்பு இருக்குது. இதே கப்புக்கு 3/4 கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோக்கு சேமியா அளக்குறீங்களோ 1க்கு 1, 1 கப்பு இருந்ததுன்னா 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு 3/4 கப்பு இருக்குது, நான் 3/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, தண்ணி எல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க தண்ணி ஊற்றிக்கலாம்.
1க்கு 1 1 கப்பு சேமியா இருந்ததுன்னா 1 கப் தண்ணி ஊற்றிக்கேன், சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கு, அதனால் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிச்சு, சேமியா எடுத்து போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு, கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இந்த லெமன் உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. இப்போ சேமியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, தண்ணியை நல்லா வத்திருச்சு. இப்போ இதில் மல்லித்தலை தூவிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிச்சடிக்கு சட்னி, தேங்காய் சட்னி இல்லைன்னா தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சேமியா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரொம்ப டேஸ்ட்டான சேமியா கிச்சடி ரெடி. இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.